இன்னைக்கு சாயங்காலம் வந்து நம்ம எல்லா கோழியும் வந்துட்டாங்க. ஒரே ஒரு கோழி மட்டும் காணோன்னு சொல்லிட்டு தேடிட்டு போனேன். போய் பார்த்தா அந்த ஒரே ஒரு கோழி மட்டும் நோய் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. நோய் அடிபட்டுட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் காலையில் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அடையில வச்சிருந்த கோழி 2 கோழியுமே வந்து திறந்து விட்டுருந்தோம். 2 கோழியுமே இப்போ வந்து அடைச்சிடலாம். 2 கோழி வந்துட்டாங்க அடையிறதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம பெரிய கோழி. இது வந்து நம்ம சின்ன கருப்பு கோழி. இது வந்து நாளைக்கு குஞ்சு பொரிச்சிருவாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் 2 கூண்டுகளையும் கதவை சாத்திடலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த நோய் அடிப்பட்ட கோழி வந்து இதான். இது வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு. இது 4 குஞ்சுகளோட இருக்கிறது தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.